எங்கடா பாதி காணாமல் போயிட்ட நீ பாதி காணவே இல்லை. ஐகிரி வந்து அங்கே அந்த பக்கம் க்ளீன் பண்ண பக்கத்தில் போய் நின்றுட்டுருக்கேன். இங்கே இன்னும் க்ளீனே பண்ணலை. அதனால் அப்படி தான் அவன் க்ளீன் பண்ணனால அந்த ஹைட்டில் தெரியுது. இவன் பாதி முழிக்கிட்டான். இது ஏதோ கொஞ்சம் நடந்து இது கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு. ஆமாம் நட கையெல்லாம் எரியுது. இங்கே வர ட்ரீ ஸ்னோமேன். இது 2 அடி செடி. 2 அடிக்கு மேலே வந்து இதெல்லாம் மூழ்கி கிடக்குது. ஓடு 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 சீக்கிரம் போ போ. இப்படியே போ. போட்டுக்கு அது ஸ்னோ பூட்ஸும் ஜாக்கெட்டும் போட்டிருக்கான். அதனால பரவாயில்லையா இருக்கும். இல்லைன்னா வந்து குளிர்ப்பா முடியவே முடியாது. இங்கே ஒரு செடி இருக்குது, அது மறைஞ்சிருக்குது. திறந்து காட்டுறேன். ஐயோ தொட வர மாட்டேங்குது. வேறு எவ்வளோ ஆயிட்டு கொடுக்குது. ஐயோ கையெறிதுடாடே தெரியாமல் இதில் வச்சிட்டேன். ஆமாடா ஆமாம். வேணாம் அவனு போடாதான் அடிச்சிடுவேன். ஏறு அவனை பிடி கை கொடு. அவனுக்கு விழுந்துட போகிறான். படிக்கட்டே தெரியல. இங்கே படிக்கட்டு இருக்கும், படிக்கட்டே தெரியல. படிக்கட்டே காணும். எங்கடா படிக்கட்டு போயிடுச்சு. பாருங்க நட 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 நட. எவ்வளோ ஹைட்டு பாருங்க. இவ்வளோ ஹைட்டு. சும்மா டக்காச்சி விடாதா. அவன் ஹைட்டு பார்த்தா தெரியும். அவன் ஹைட்டு போல இருக்குது. ஓடு ஓடு ஓடு. அழகா இருக்குல்ல. 2 பக்கம் க்ளீன் பண்ண பிறகு இது 2 நாளாக பனி பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இந்த ஹைட்டுக்கு வந்துருக்கு. பாத்வே அவங்க போர்ட்டிகால காலி. இது எங்க போர்ட்டிகா? இங்கே கார் தெரியுதா? அந்த காரெல்லாம் மூழ்கிருச்சு. இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ளே ஐயோ நான் இந்த தடவை நான் பண்ண மாட்டேன்ப்பா, அவர் தான் பண்ணு. இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. நீ இந்த வா நீ பாட்டி ஐக்ரே. திஸ் இஸ் நாட் ஃபேர் ஐக்ரே. இப்போ க்ளீன் பண்ணதை போய் நீ இப்போ வீணாக்கிட்டு இருக்க பார்த்தியா? எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. போ போ சரி போ. அது எதுவும் தள்ளி விடாத. அது க்ளீன் ஆகணும். அப்போ தான் நடந்துட்டு போக முடியும். I agree. உன்னை மாதிரியே யாராவது ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. அதுங்க ஒயிட் ட்ரீ நல்ல மரம் ஆகிப்போச்சு. மரம் எல்லாம் வந்து தலை மேலே உட்காந்து வந்து ஒயிட் கலர் அந்த போஸ்ட் பாக்ஸில் பாரு மேலே பாடுறா எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு. ஓகே இங்கே பாருங்க. இதெல்லாம் என்னென்னா காரை வந்து அழகா பனி வந்து காரையே காணடா. நம்ம கார் எங்கடா வச்சிருக்காரு டாடி? பின்னாடியே ஃப்ரெண்ட்லியா? வா போய் பார்க்கலாம் நம்ம கார் எப்படி இருக்குதுன்னு. வாக்கிங் கூட்டு வந்துருக்காங்க நாயை. அப்படி போச்சு. ஸ்னோ ஹேர் போஸ்ட் பாக்ஸ் ஸ்னோ ஹேர் கொடுத்துட்டாங்களா? அது வந்து கார் உள்ள இருக்குது. யா எல்லா காரும் வந்து உள்ள போயிடுச்சு. போ அப்பா க்ளீன் பண்ணனால ஓகே. ஐக்ரே அங்கே எதுக்கு போற நீ? கார் ஃபுல்லும் மூடிடுச்சு. இதை க்ளீன் பண்ணி வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நாளைக்கெல்லாம் எப்படி தான் ஆஃபீஸ் போக போகிறாரு அதில். இன்றைக்கி ஆஃபீஸ் லீவ் விட்டாங்க. நாளைக்கு எப்படி ஆஃபீஸ் டாடி போக போகிறாருன்னா தெரியல. நம்மளது கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்டா. ஏன்னா நேற்று ஒரு தடவை போயிட்டு வந்துட்டார்ல டாடி, கம்பெனிக்கு போயிட்டு வந்தனால நம்மளது கம்மியாக இருக்கும். இவங்களாம் எடுக்கவே இல்லைல்ல காரை. ஆமாங்க. இங்கே போடுற காரையே காணும்.
அங்க பாருங்க. அதாச்சும் வரல அந்த கார் தான் செம்ம. காரே காணோம். அங்க பாருங்க. ஏய் காராது. ஓ காரு. கார் இல்ல. புஷி. ஏய் கார் தான்டா முள்ள போட்டு மூடி இருக்குது. ஏய் அப்படி போகாத தம்பி. இருக்கு எல்லாமே. நீ வா கிருத்திக், நீ போகாத. நீ வா நம்ம ரோட்லயே போலாம். ஐகிரீவ் ஏ அது என்ன டஸ்ட்பினா காராடாங்க? டஸ்ட்பினா காரா? டஸ்ட்பின் மூடிடுச்சா? ஐயோ slow limit 10. Look at those cars. Which cars? That car. Which cars? Those two cars. Is there any car inside? No. Hide and seek விளையாடுதா? Yes. கையெல்லாம் எரியுது. நம்ம கார் எங்க இருக்கு கண்டுபிடி பார்க்கலாம். கிருத்திக் நம்ம கார் எங்க இருக்கு கண்டுபிடி பார்க்கலாம். டாடி எப்படி கண்டுபிடிப்பாருனா நான் கண்டுபிடிச்சேன் நம்ம காரை, நீ கண்டுபிடி. That one. Which one? That one. ஐகிரீவ் நம்ம கார் எங்க இருக்குன்னு கண்டுபிடி பார்க்கலாம். நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ அங்கே போகாதடா. அது ரொம்ப இதாக இருக்குது. உள்ளே போய் பாட்டிக்கு சிக்கிட்டு நிற்க போகிறவா. வா வெளியே வந்துடு, வா நீந்திட்டு வா, ஸ்னோவில் நீந்திட்டு வா, ஸ்விம் பண்ணிட்டு வா. வாடா. ஆக்சுவலி நேற்றே எடுத்தனால எங்கள் கார் வந்து கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது. இதுக்குள்ளே உள்ளே நுழையவே முடியாது, ரொம்ப பெருசாக. காலெல்லாம் உள்ளே போனேன். ஓகே இதுதான் எங்கள் கார். கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னா எங்களுக்கு ப்ளூ கலர் நேற்று எடுத்தனால கொஞ்சம் கம்மியாகுது. பக்கத்தில் இருக்க கார்லாம் பாருங்கள். பேர்ட்ஸ் செம்மையாக விளையாண்டுது. லெட்ஸ் கோ ஹோம். போகலாமா, வீட்டுக்கு போகலாமா? ஓகே. மை ஃபுட். முடியாமல் போகலாம். போது வா வா வீட்டுக்கு போகலாம். பரவாயில்ல. எங்கேருந்து சொல்ல பார்க்கலாம். உள்ளே போயிடுச்சா? ஸ்னோலாம் உள்ளே போயிடுச்சா? எரிய போது இப்போ 5 நிமிஷத்தில். வா. எங்கே இல்லை, இங்கே தான் இருக்குது. கண்டுபிடி. இங்கே தான் இருக்குது. இல்லை டாடி ஃப்ரண்ட்டில் இன்றைக்கி நிறுத்தலைன்னு சொன்னார். நீ எங்கே கண்டுபிடி. நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ கண்டுபிடி. எப்படி கண்டுபிடிச்ச? அந்த ப்ளூ தெரியுது. அதுவும் தெரியாமல் இருந்துச்சுன்னா எப்படா கண்டுபிடிப்பேன்? சரி வாங்க போகலாம். எப்படி போகலாம்? சுற்றிட்டே போகலாமா? சுற்றிட்டே போகலாமா? ஆமாம் ஆரஞ்சு ஸ்டிக் அந்த ஐட்டுக்கு இருக்குது. தூக்கி கேட்டேன், அந்த ஆரஞ்சு ஸ்டிக்கை தூக்கி கேட்டேன். அந்த ஆரஞ்சு ஸ்டிக்கு. ஆக்சுவலி ஆரஞ்சு ஸ்டிக்கு என்ன பனி ரோடு இது வந்து இருக்குது அப்படின்னு பார்த்துருக்காரு. வர மாட்டேங்குது. சரி விட்டுரு அதை அப்படியே விட்டு ஐக்கிரி விட்டுரு, எடுக்காத. ஐயோ பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குதுன்னு. வாடா பார்த்து வா. அவனுக்கு கை கால்லாம் வெறிய ஆரம்பிச்சிருங்க. வாப்பலாம் டைம் ஆகுது. This is why you call the snowy mountains. Get it? Snowy mountain? Yeah, snowy mountains. இதில் அவங்க கார் வந்து மறந்து போயிட்டாங்கன்னா எப்படா வந்து கண்டுபிடிப்பாங்க? அந்த ஏதாவது நவுத்து சொல்கிறாங்கணும். இதுவும் கார் தான். கார் வந்து ஃபுல்லு மூழ்கி கிடக்குது. ஐகிரி அதாச்சும் பரவாயில்ல, இந்த காரை போடுற பாவம்டா. காரே தெரிய மாட்டேங்குது. அங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. அங்க பாருங்க. அது செடியை மூடிடுச்சு. ஓகே வா. இவங்க தான் ஏதோ யூஸ் பண்ணியிருப்பாங்களாட்டங்குதுடா. அதனால என்ன பிளாக்? 1 block. கையெல்லாம் எரியுது. இதுக்கு மேலே நிற்க முடியல.
பார்க்க தான் அழகு. அப்படியே ஆஃபீஸில் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நம்மளால முடியல. ஓகே பாய். பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லு கிருத்திக். பாய் சொல்லு. பாய் இங்கே பார்த்து சொல்லு அம்மா பார்த்து. பாய்.